ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் முசு முசு கேலையில் ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா முசு முசு கேலையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 கப் தோசை மாவு எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜார் எடுத்துப்போம். அதில் முசு முசு கேலையை போட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகா, மிளகு, ஜீரகம் அப்படியே போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மையா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் வரும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதை நம்ம தோசை மாவில் கலந்துட போகிறோம். இது வெறும் சாதா தோசை இல்லைங்க, முசு முசு கேலை தோசை. ரொம்பவே அருமையாக இருக்கும். லைட்டாக கோல்டு ஆரம்பிக்குது, இல்லை தும்மலாக இருக்குது, மூக்கில் இருந்து தனியாக வருது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தோசையை அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது. தோசை யாருனாலும் சாப்பிட்லாம், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வர யாருனாலும் இந்த தோசையை எடுத்துக்கலாம். சளி பிடிக்குதுன்னு தெரிஞ்சாலே ஒரு தோசை ஈவினிங்காக ஒரு 5 மணிக்கு டீ குடிக்கிற டைமில் சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறுமனையாகவே சுட சுட ஊற்றி அப்படியே சாப்பிட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே தோசை மாவில் கலந்தாச்சு. இப்போது தோசை வாத்துற வேண்டிதான். இப்போ ஒரு தோசை தவா வச்சாச்சு. இப்போ ஒரு தோசை தவாவில் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே லைட்டாக தேய்ச்சி விட்ருவோம். அப்படியே எண்ணெயை சுற்றி மேலோட்டமாக ஊற்றி விட்டுறலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வெந்திருக்குது. இப்போ எடுத்துடலாம். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியை ஒவ்வொரு வீட்லேயுமே வைங்க. இந்த முசு முசு கேலை கொடி மாதிரி இருக்கும். இதில் நிறைய வகை இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் 5 மணிக்கு சுட சுட முசு முசுக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.